Hello friends, Namaste, welcome to Ramni Sindhi. இன்னைக்கு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா சில vocabularies ஹிந்தி vocabularies தான் வந்து நம்ம கத்துக்க போறோம். சோ லைனா வந்து நம்ம ஹிந்தி எக்ஸாம் போயிட்டு இருக்கறனால அதுக்கு ரிலேட்டடான வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருக்கோம். சோ அதுக்கு நடுவுல இந்த மாதிரியான சில டைம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரியான வீடியோஸ் கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். சோ அதனால தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தி vocabularies அப்படின்னு போடலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணேன். சோ இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வானத்துல இருக்கக்கூடிய சில விஷயங்கள் நேச்சர் திங்ஸோட வேர்ட்ஸ் தான் வந்து என்னென்ன அந்த திங்ஸோட ஹிந்தி வேர்ட் என்ன அப்படின்றது தான் வந்து நம்ம இன்னைக்கு வீடியோல வந்து கத்துக்க போறீங்க. சரி, ஓகே, வாங்க இன்னைக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்டா வந்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வானம். ஸோ வானம், ஆகாயம். ஸோ அதுக்கு வந்து ஹிந்தில என்ன சொல்வோம் அப்படின்னா ஆகாஷ், ஆகாஷ். ஓகேங்களா. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிளவுட்ஸ். ஸோ கிளவுட்ஸ், மேகங்கள். அதுக்கு வந்து நம்ம ஹிந்தில என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாதல், பாதல். அதுக்கு அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா மெயின் திங் வந்து நமக்கு சன். ஸோ சன் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு வந்து நிறைய ஹிந்தியில வந்து வேர்ட்ஸ் இருக்கு, தமிழ்லயும் அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி ஹிந்திலயும் நிறைய இருக்கு. பட் காமனா யூஸ் பண்ணக்கூடிய வேர்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரிய, சூரிய அப்படின்ற வார்த்தையை வந்து நிறைய வந்து யூஸ் பண்ணுவோம். சில இடங்கள்ல ரவி அப்படின்னாலும் வந்து சன்னை வந்து மென்ஷன் பண்ணக்கூடிய அந்த வார்த்தை தான். இல்ல சூரஜ் அப்படின்ற வார்த்தையும் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ வந்து 3 வார்த்தைகள் வந்து காமனா வந்து யூஸ் பண்ணுவாங்க. ரவின்றது ரொம்ப ரேர் தான். சூரிய இல்லைன்னா சூரஜ் அப்படின்ற வார்த்தையை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கடுத்துதான் வந்து பாத்தீங்கன்னா மூணு. ஸோ மூணுக்கு வந்து காமனா யூஸ் பண்ணக்கூடிய வேர்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திர, சந்திர. ஓகேங்களா. ஸோ சந்திர. இது இல்லாம என்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாந்த் அப்படின்னு சொல்லுவாங்க. சாந்த் அப்படின்றது சில்வரை மென்ஷன் பண்ணக்கூடிய ஒரு வேர்டு அது. பட் நிலாவுக்கும் இதே வேர்டை தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா. சாந்தினி அப்படின்னா நில வெளிச்சம், சாந்த் அப்படின்னா மூன், நிலா அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ட்விங்க்லிங் ஸ்டார்ஸ். ஸோ ஸ்டார்ஸ்க்கு வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஹிந்தியில தாரா அப்படின்னு சொல்லுவோம். தாரா அப்படின்றது ஸ்டார் அப்படின்னு வரும். ஸோ ப்ளூரல் ஃபார்மேட்ல சொல்லும்போது தாரே அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாம நக்ஷத்ர அப்படின்ற வேர்டையும் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ தாரே அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா நக்ஷத்ர அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா. ஸோ அதுக்கு அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா பிளானட்ஸ். ஸோ பிளானட்ஸ்க்கு கிரகங்கள், அதுக்கு வந்து ஹிந்தில என்ன சொல்லுவோம் அப்படின்னா கிரக, கிரக. ஓகேங்களா. பிளானட்ஸ். ஸோ இந்த சன் ஃபேமிலி இருக்கு இல்லைங்களா, சோலார் சிஸ்டம். ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தில வந்து சூரிய குடும்பம் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ சன் அண்ட் பிளானட்ஸும் சேர்ந்தது நம்ம சோலார் சிஸ்டம் சொல்லுவோம். அதுக்கு ஹிந்தில என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சௌர் மண்டல், சௌர் மண்டல். ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது கேலக்சி. ஸோ கேலக்சிக்கு வந்து ஹிந்தில என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆகாஷ் கங்கா, ஆகாஷ் கங்கா. தமிழ்ல வந்து விண்மீன் மண்டலம் அப்படின்னு சொல்லுவோம் கேலக்சிக்கு. ஸோ அதுக்கு ஹிந்தில வந்து பாத்தீங்கன்னா ஆகாஷ் கங்கா. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யூனிவர்ஸ். ஸோ யூனிவர்ஸ் அப்படின்றது இந்த மொத்த பிரம்மாண்டம், உலக முழுவதும், அதாவது உலகம் கிடையாது, இது வந்து மேல இருக்கக்கூடிய மொத்த யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா. ஸோ அதுக்கு ஹிந்தில என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிரம்மாண்ட். ஓகேங்களா. ஹிந்தில வந்து அதுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னா பிரம்மாண்ட். ஸோ யூனிவர்ஸ்க்கு பிரம்மாண்ட். ஸோ இதுதான் வந்து நமக்கு இன்னைக்கு பார்த்த வார்த்தைகள். ஸோ இது எல்லாமே வந்து ஆகாயம், மேகம். ஸோ மேலே இருக்கக்கூடிய திங்ஸோடைய வேர்ட்ஸ் வந்து கற்றுக்கிட்டீங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் கண்டிப்பாக வந்து லைக் சிம்பிள் கொடுங்க. ஏன்னா வந்து நீங்கள் மோட்டிவேட் பண்ணதான் என்னால் நெக்ஸ்ட் வீடியோ வந்து போடணும் அப்படின்ற எனக்கு வந்து ஒரு என்கரேஜிங்காக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய ஹிந்தி வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்மளோட ரமேஷ் ஹிந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வேற ஒரு டாபிக்ல உங்களை மீட் பண்றேன். தேங்க்யூ.